ஸ்ரீமாத்ரே நமஹ. இன்றைய தமிழ் பஞ்சாங்கம் இன்று 19ஆம் தேதி அக்டோபர், ஞாயிற்றுக்கிழமை, தேய்பிறை திரையோதசி, நட்சத்திரம் உத்திரம், யோகம் ஐந்திரம் 2:05 வரை, பின்பு வைத்திருத்தோய், கரணம் வணிசை, பிற்பகல் 1:52 வரை, பின்பு பத்திரை. இன்று சந்திராஷ்டமம், அவிட்ட நட்சத்திரம் முற்பகல் 11:15 வரை, பின்பு சதய நட்சத்திரத்துக்கு. வாரசூலை மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று நாள் முழுவதும் அமிர்தாதி யோகம். சூரியனை வழிபட உகந்த நாள். இன்றைய கிரக நிலை: சூரியன் சித்திரை 3, சந்திரன் உத்திரம் 2, புதன் விசாகம் 1, சுக்கிரன் அஸ்தம் 1, செவ்வாய் விசாகம் 2, குரு புனபூசம் 4, சனி பூரட்டாதி 4, ராகு பூரட்டாதி 2. சர்வே ஜனா சுகினோ பவந்து. வணக்கம். இன்றைய நான் நன்னாளாக அமைய அந்த ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன்.